வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாட்டுக்கோழியை வச்சு ஒரு அருமையான காட்டு வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. வெட்டி வச்ச நாட்டுக்கோழியை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த கடலை எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பரட்டி விடலாம். இந்த நாட்டுக்கோழியை இந்த விறகடுப்பில் இந்த இரும்பு சட்டியில் செஞ்சால் தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த இரும்பு சட்டியில் விறகடுப்பில் பண்ணுங்கள். கறி நல்லா உருண்டுருச்சு. இப்போது நம்ம வெட்டி வச்ச வரமிளகாயை சேர்த்திக்கலாம். ஒன்றரை கிலோ கறிக்கு 20 வரமிளகா. தேவையான அளவு கல்லுப்பு. நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தண்ணியே ஊற்றலை. சிக்கனில் நாட்டுக்கோழியில் இருக்கிற அப்படியே தண்ணி எல்லாம் வெளியில் வருது. இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கலாம். நாட்டுக்கோழி இரும்பு சட்டியில் வறுக்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். மண் சட்டி, இரும்பு சட்டி இந்த ரெண்டில் விறகடுப்பை வச்சு நம்ம நாட்டுக்கோழியை இது மாதிரி காட்டு வறுவல், பள்ளிவாழை வறுவல் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் கறி நல்லா உருண்டு வரும். இப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நாட்டுக்கோழி தவிர வேறு எந்த ஒரு கோழியுமே இது மேலே கறி நல்லா உருண்டு வராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நாட்டுக்கோழியை தான் சமைச்சு சாப்பிடணும்.
இதோட டேஸ்ட்டுக்கு எந்த ஒரு பிராய்லர் கோழியுமே இந்த டேஸ்ட்டை கொடுக்க முடியாது. இப்போது இதில் இருந்த தண்ணியெல்லாம் ஆல்மோஸ்ட் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம கறி வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கறி முழுகிற அளவுக்கு இந்த தண்ணி ஊற்றணும். அப்போ தான் இந்த வரமிளகாயோட கலரு, எசன்ஸு எல்லாம் சிக்கனில் நல்லா இறங்கும். வச்சு நல்லா எரிய வைக்கலாம். அப்போ தான் நாட்டுக்கோழி நல்லா வேகும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெயிட் பண்ணலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம சுண்ட விடணும். அப்போ தான் இந்த நாட்டுக்கோழி வறுவல் காட்டு வறுவல் அருமையான ருசியில் நம்ம சாப்பிட முடியும். வெயிட் பண்ணலாம். அருமையான காட்டு வறுவல் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை ஒயிட் ரைஸோடு வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.